அனைவருக்கும் வணக்கம். சஞ்சய் வானிலை இருக்கை. முதலில் நம்முடைய வானிலை இருக்கை பார்ப்பவர்கள் கீழே இருக்கும் சிவப்பு கலர் பட்டனை பிரஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தினம் தினம் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற பட்டனை பிரஸ் செய்தால் தினமும் நம்முடைய வானிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 8/3/2021 திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு வானிலை அறிக்கை ஆடியோவை நான் பதிவு செய்கிறேன். குறிப்பாக தற்போதுள்ள வானிலை அமைப்பும் இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வானிலை அமைப்பு எப்படி இருக்கலாம் என்பதை பற்றியும் நான் இதில் பதிவு செய்கிறேன். தற்போதுள்ள வானிலை அமைப்பை பார்க்கலாம். வடக்கு வங்கக்கடல் ஒட்டிய பகுதியில் குறிப்பாக வடக்கு வங்கக்கடல், மியான்மர் மற்றும் அதற்கு சற்று தெற்கு பகுதியில் ஒரு உயரழுத்தம் நீடிக்கிறது. அந்த உயரழுத்தத்தின் காற்று குளிரலை பார்த்திங்கன்னா நேரடியாக நம்முடைய ஆந்திரா மற்றும் ஒரிசாவை நோக்கி அந்த காற்றானது பயணிக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய இலங்கைக்கு தெற்கு பகுதி, கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதி பார்த்திங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல், அதை ஒட்டி உள்ள இலங்கைக்கு தெற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. அது பார்த்திங்கன்னா இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நேற்று இலங்கையின் பெரும்பாலான பகுதியில் நேற்று கனமழையே பெய்திருக்கிறது. சிவாலா பகுதி, அதே போல் அலாவா பகுதி, கண்டி பகுதி, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழையே நேற்று பதிவாகியிருக்கிறது. அந்த தம்புலா பகுதி, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா புத்தளத்திற்கு தெற்கு பகுதி மற்றும் பார்த்திங்கன்னா அந்த கலிக்கு வடக்கு பகுதி, இந்த இடைப்பட்ட பகுதியில் பார்த்திங்கன்னா நேற்று அந்த நல்ல மழை பதிவாகியிருக்கிறது. இலங்கையோட மேற்கு பகுதி அங்கே பார்த்திங்கன்னா காற்று குவிதல் நாம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா வெப்பமடைந்த அந்த குளிராக வரக்கூடிய அந்த காற்று பார்த்திங்கன்னா தரைப்பகுதியை அடைந்தவுடன் வெப்பமானது அதிகரிக்கும் பட்சத்தில் அந்த காற்றில் உள்ள ஈரப்பதங்கள் மேலே சென்று அந்த காற்று காரணமாக மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்தித்து அங்கே பார்த்திங்கன்னா மலைகள் உருவாகும். அதன் அடிப்படையில் நேற்று பார்த்திங்கன்னா இலங்கையோட மேற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா அலவா பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா மிக கனமழையே பதிவாகியிருக்கிறது. ஒரு சில இடங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் இலங்கையோட மேற்கு பகுதியில் மழை பெய்திருக்கிறது. நேற்று இரவு மற்றும் மாலைக்கு மேல் தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இலங்கையின் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. தற்போது தமிழகத்தின் வானிலை பார்க்கலாம். குறிப்பாக அந்த காற்று சுழற்சி நோக்கி, அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நோக்கி காற்றானது, அந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றானது பயணிக்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம் 8, 9, 10 இந்த 3 நாட்களில் தமிழகம் ஆங்காங்கே மழை இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தற்போது தமிழகம் ஆங்காங்கே தென் மாவட்டங்களுடைய இன்று காலை பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கடல் ஓர பகுதி, சாயல்குடியை ஒட்டியுள்ள பகுதி மற்றும் அந்த தேவிப்பட்டினத்தை ஒட்டியுள்ள பகுதி, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை பெய்கிறது. ஒரு சில இடங்களில் ஒரு லேசான மிதமான மழை பெய்யுதான் என்று அறிவித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் ஆங்காங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது தென் மாவட்டங்களுடைய ஆங்காங்கே ஒரு சில இடங்களில். அதே போல் பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா தமிழகத்தின் பகல் நேர வெப்பநிலை 2 டிகிரி உயர்ந்து காணப்படும். சராசரிக்கு 2 டிகிரி உயர்ந்து காணப்படும். உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படும். கொங்கு மண்டலம் குறிப்பாக நாமக்கல், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர் பகுதி மற்றும் புதுச்சேரிக்கு தெற்கு பகுதி, டெல்டா மாவட்டத்தை காட்டிலும் திருச்சி மாவட்டம், அதே போல் அரியலூர், பெரம்பலூர், மதுரை மாவட்டம், சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை சராசரிக்கு 2 டிகிரி செல்சியஸ் அதிகரித்து காணப்படும். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா 40, 39 டிகிரி செல்சியஸ் வரை எட்டலாம். ஒரு சில இடங்களில் அடுத்து வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா ஒரு 40 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை இருக்கலாம். திருச்சி, அதே போல் வட மாவட்டங்கள், திருத்தணி இந்த பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா, அதே போல் உள் மாவட்டம், பரமத்தி வேலூர் பகுதி, அதே போல் ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இந்த பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் சேலம் மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெப்பநிலை அடுத்து வரக்கூடிய நாட்கள் அதிகரித்து காணப்படும். தற்போது கொங்கு மண்டலம் ஆங்காங்கே ஈரோடு, நாமக்கல், சேலம் ஆகிய மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பார்த்திங்கன்னா தற்போது ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மேகமூட்டமாக காணப்படுகிறது. இது நம்ம லோ க்ளவுட்ஸுமோ, இது லோ க்ளவுட்ஸு. இது மழை தராத மேகங்கள், வெப்பத்தால் காற்றானது லேசாகி மேலெழுந்து மழை மேகங்களாக இல்லாமல் வெறும் வறண்ட மேகமாக இருக்கிறது. இது மழைக்கு சாதகமாக இல்லை.
இது வந்து லோ க்ளவுட்ஸ்னு சொல்லுவோம். இந்த மலைமேகங்கள் வந்து மழை தராது. மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை அதிகரித்து இருக்கும் என்பதால் அங்கே வந்து காற்றானது லேசாகி மேலெழுந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெப்பசலன மழை உருவாகி அந்த கிழக்கு திசை காற்று வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி நகர்த்தி வரப்படும். இப்போ கிழக்கிலே உருவாகக்கூடிய அந்த மலை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி நகர்த்தி வரப்படும். தற்போது தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் அந்த மேற்கு கிழக்கு திசை காற்று காரணமாக மழை பெய்யும். இன்று மதியத்திற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா கடலாடி பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதி, கடலாடி பகுதி மற்றும் சாயல்குடி பகுதி, வேம்பர் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வட கடலோரம் பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல்பட்டி பகுதி, விளாத்திக்குளம், நாகலாபுரம் பகுதி, புதூர் பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்தூர் பகுதி, எட்டயபுரம், கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, பசுவந்தனை, ஒட்டப்பிடாரம் பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய பெரும்பாலான பகுதியிலிருந்து இன்று வந்து மழை எதிர்பார்க்கலாம். கடம்பூர் பகுதி, மணியாச்சி பகுதி, கயத்தாறு பகுதி, கங்கை கொண்டான் அந்த காற்றாலை அமைந்திருக்கும் கங்கை கொண்டான் பகுதி, தேவர்குளம் பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலியோட ஆங்காங்கே அதே போல் அந்த கிருஷ்ணாபுரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாசரேத் பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏரலை காட்டிலும் மேற்கு பகுதி, நாசரேத்துக்கு மேற்கு பகுதி அந்த ஸ்ரீவைகுண்டம், கிருஷ்ணாபுரம் அந்த இடைப்பட்ட அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அது இங்கெல்லாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் மூளைக்கரைப்பட்டி இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே மழை இருக்கும். நாசரேத் பகுதி, அதே போல் உடன்குடி காட்டிலும் நம்ம சாத்தான்குளம் இங்கெல்லாம் வந்து ஆங்காங்கே மழை இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குட்டத்தை காட்டிலும் திசையின் விலையில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். உவரி இங்கெல்லாம் ஆங்காங்கே மழை எதிர்பார்க்கலாம். விஜயநகரம் பகுதி, அதே போல் நாங்குநேரி பகுதி, வள்ளியூர் பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பனங்குடி பகுதி, ராதாபுரம் பகுதி, ஆரல்வாய்மொழி பகுதி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த திசையின் விலை, நாகர்கோவில் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கலாம். ஆங்காங்கே குலசேகரபுரம், அதே போல் பத்மநாதபுரம், இந்த குளச்சல் பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மேற்கு குளச்சல், தக்கலை, மார்த்தாண்டம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கனமழை பொறுத்தவரை அந்த தேனி மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்துடைய இந்த தேனி மாவட்டத்துடைய போடிநாயக்கனூர், உத்தமபாளையத்திற்கு மேற்கு பகுதி, சுருளி அருவிக்கு மேற்கு பகுதி, அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மேற்கு பகுதி, சதுரகிரி மலை சார்ந்த பகுதி, ஆங்காங்கே அந்த நாகமலை அமைந்திருக்கும் பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மேற்கு பகுதி, ராஜபாளையம், மேகமலை மற்றும் அந்த தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இடைப்பட்ட அந்த மேகமலை இந்த சுற்றுவட்டார பகுதியில் வந்து ஒரு சில இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலியோட மேற்கு பகுதி, தென்காசியோட மேற்கு பகுதி, குற்றாலத்திற்கு மேற்கு பகுதி, சிவகிரி இந்த பகுதியிலெல்லாம் மழை எதிர்பார்க்கலாம். சிவகிரி சங்கரன் கோவில் இந்த இடைப்பட்ட பகுதி, விருதுநகர், சிவகிரி இந்த இடைப்பட்ட திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் மேற்கு பகுதியில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி கடல் ஓரத்தை காட்டிலும் உள்பகுதி வர மழை வந்து அதிகரிக்கும். மேற்கு பகுதி சென்றவுடன் சற்று வலுத்த மழையாகவே இருக்கும். மாஞ்சோலை ஊத்து இந்த சுற்றுவட்டார பகுதியிலெல்லாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து கடல் வெப்பநிலையை நான் வந்து இதில் பதிவு செய்திருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கடல் வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்து கடலுடைய வெப்பநிலை வந்து உயர்ந்து காணப்படுகிறது. தற்போது வந்து நம்முடைய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை ஒட்டியுள்ள பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் 30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை நீடிக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய தென்கிழக்கு வங்கக்கடல், அந்தமானை ஒட்டிய பகுதி, சுமத்ரா தீவை ஒட்டியுள்ள பகுதியில் ஒரு சில இடங்களில் பரவலாகவே 29 டிகிரி, தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் பரவலாகவே 29 டிகிரி செல்சியஸும், ஒரு சில இடங்களில் 28 டிகிரி செல்சியஸும் காணப்படுகிறது. நம்முடைய மத்திய வங்கக்கடல் பகுதியில் வந்து 28 டிகிரி செல்சியஸும், வடக்கே செல்ல நம்முடைய மியான்மர் கடலோரம் மற்றும் நம்முடைய ஒரிசா கடலோரம் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 27, 26 டிகிரி செல்சியஸாக கடல் வெப்பம் நீடிக்கிறது. அதே போல் தென்மேற்கு பருவமழைக்கு மிக சாதகமாக நம்முடைய லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா 30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை நீடிக்கிறது. இந்த வெப்பநிலை வந்து நமக்கு வந்து மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்மேற்கு பருவக்காற்று நமக்கு வந்து வரும்போது ஈரப்பதத்தை கொண்டு வருவதற்கு நமக்கு கடல் வெப்பம் மிக முக்கியம். அதன் அடிப்படையில் நமக்கு வந்து பார்க்க வேண்டுமென்றால் கேரளா கடலோரம், கர்நாடகா கடலோரம், கோவா கடலோரம் வரை 29 டிகிரி செல்சியஸ் வந்து நீடிக்கிறது. அதே போல் கர்நாடகாவுடைய வடக்கு பகுதி,
தெற்கு கர்நாடகா காவேரி நீர்பிடிப்பு பகுதி, குறிப்பாக நம்முடைய மங்களூருக்கு மேற்கு பகுதி இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா 30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வந்து வெப்பநிலை நீடிக்கிறது. இந்த வெப்பநிலை வந்து தென்மேற்கு பருவமழைக்கு நமக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனென்றால் நமக்கு தென்மேற்கு பருவக்காற்று வரும்போது அரபிக்கடலில் இருக்கும் ஈரப்பதத்தை நேரடியாக கேரளா கர்நாடகா வழியாக தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொண்டு வரும் பட்சத்தில் நமக்கு வந்து மிக சிறப்பான மழை வந்து பதிவாகலாம். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை அந்த சரியான நேரத்தில் தொடங்கும், சராசரிக்கு அதிகமாக மழை இருக்கும் என்று நம்முடைய சஞ்சய் வானிலை அறிக்கை கணிப்பில் தெரிய வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் வெளியாகும். தினம் தினம் நம்முடைய வானிலை பின்தொடருங்கள், வானிலையை கேட்டு விவசாயம் செய்யுங்கள். தென் மாவட்டத்தில் இருக்கும் விவசாயிகள் வந்து அச்சம் வேண்டாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி இந்த மாவட்டங்களில் இருக்கும் விவசாயிகள் வந்து உங்களுடைய கவலை வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடைக்கால மழை என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இடைக்கால மழை இந்த 3 நாட்கள் மட்டும்தான் மழை இருக்கும். பெருத்த சேதத்தை ஏற்படுத்தாது. பெருமழைக்கு வாய்ப்பில்லை. ஆங்காங்கே கடலோர மாவட்டங்கள் இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கலாம். ஒரு சில இடங்களில் மலை சார்ந்த பகுதியில் தான் இருக்கும். தேனி மாவட்டத்துடைய அந்த தேயிலை தோட்டம், அந்த இடிக்கணை அமைந்திருக்கும் இடைப்பட்ட பகுதி, விருதுநகர் மாவட்டத்துடைய மேற்கு பகுதி, இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துடைய மேற்கு பகுதி என்றால் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மேற்கு, சதுரகிரிக்கு மேற்கு அந்த உயரமான மலை அமைந்திருக்கும் பகுதியில் தான் மழை இருக்கும் கனமழையாக. பிற பகுதியில் ஒரு லேசான மிதமான மழை ஆங்காங்கே இருக்கும். அதன் வாய்ப்பாக தான் எடுத்துக்கொள்ளுங்கள். திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை உயர வாய்ப்புள்ளது. வெப்பநிலை உயர்ந்தாலும் திடீரென்று மலைமேகங்கள் வந்து உங்களுக்கு மழை கொடுக்கும் வகையில் மலைமேகங்கள் வரும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கும் வகையில் மார்ச் 15க்கு பிறகு வெப்பசலன மழை தொடங்கி இருக்கிறது. மிக சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு வெப்பசலன மழை. அதே போல் இந்த ஆண்டு கடந்த ஆண்டுகளில் இல்லாத வெப்பநிலை இந்த ஆண்டு தமிழகத்தில் பதிவாகலாம். பெரும்பாலான பகுதியில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பசலன மழை மிக சிறப்பான மழை கொடுக்கும். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்தில் இருக்கும் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் கவுந்தப்பாடி, கோபிச்செட்டிப்பாளையம், எண்ணமங்கலம், தூக்கநாயக்கன்பாளையம் இந்த பகுதி, சத்தியமங்கலம், புஞ்சை, புளியம்பட்டி இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கும் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து தற்போது அறுவடை முடித்து அதை வந்து காய வைத்திருக்கிறார்கள். மழை அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மழை வாய்ப்பு, கொங்கு மண்டலத்தில் மழை வாய்ப்பு குறைவு என்பதால் உங்களுக்கு கவலை வேண்டாம். அப்படி மழை வரும் பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு அறிவிப்பேன். அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம் முன்னேற்பாடுகளை. அதற்கு தகுந்தவாறு நீங்கள் வந்து அச்சமின்றி உங்களுடைய பணியை மேற்கொள்ளலாம். அதே போல் இந்த ஆண்டு தென் மாவட்டங்களிலும் வெப்பசலன மழை தற்போது தொடங்க இருக்கிறது. இதன் காரணமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், அதே போல் விருதுநகர் மாவட்டம், சிவகாசி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்துடைய அனைத்து பகுதியில் இருக்கும் விவசாயிகள், சிவகங்கை மாவட்டம் கல்லங்குடி, சரிகண்ணி, காளையார் கோவில், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், விராலிமலை, நார்த்தமலை, சித்தன்னவாசல், கந்தர்வக்கோட்டை இந்த பகுதிகளெல்லாம் இந்த ஆண்டு வெப்பசலன மழை மிக சிறப்பாக இருக்கும். ராஜபாளையம் உட்பட, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் உட்பட, ராஜபாளையம் உட்பட, பத்ராயிருப்பு உட்பட அனைத்து பகுதியுமே இந்த ஆண்டு வெப்பசலன மழை மிக சிறப்பாக இருக்கும். ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், அரவக்குறிச்சி உட்பட அதேபோல் கரூர் மாவட்டத்தில் இருக்கும் கோரை விவசாயிகள் வந்து அச்சமின்றி உங்களுடைய பணியை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்றவாறு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த கோரையை அறுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் காய வைத்து அதை நீங்கள் காய வைக்கலாம். தற்போதைக்கு உங்களுக்கு மழை வாய்ப்பில்லை. மழை வருவது போல் இருந்தாலும் உங்களுடைய பணியை நிறுத்த வேண்டாம். அப்படிப்பட்ட சிறு சிறு மலை மேகங்கள் வந்து மழை கொடுக்காது, மழை கொடுக்கும் போல் இருக்கும், ஆனால் மழை வராது. அப்படிப்பட்ட மலை மேகங்கள் அவ்வப்போது வந்து உங்களுக்கு வந்து இடையூறு கொடுக்கும். அதை நீங்கள் வந்து அச்சமின்றி உங்களுடைய பணியை மேற்கொள்ளலாம். விவசாயிகளே, நடவு செய்ய இருக்கும் விவசாயிகள் தங்களுடைய பணியை மேற்கொள்ளலாம். வரக்கூடிய வெப்பசலன மழை தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலத்தில் மிக சிறப்பாக இருக்கும் என்பதால் உங்களுடைய பணியை மேற்கொள்ளலாம். தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழை காத்திருக்கிறது. நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டம் மேற்கு பகுதி, அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதி, பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதி. அதே போல் ஒரு மகிழ்ச்சியான செய்தி,
இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையில் மேட்டூர் அணை நிரம்பி நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையில் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் இந்த ஆண்டு வரலாறு காணாத மழை பெய்ய இருக்கிறது. காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் கனமழை, மிக கனமழை என்று பதிவாகி கொண்டே இருக்கும். தினம் தினம் நல்ல மழை காத்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடக்கத்தை காட்டிலும் அந்த ஜூன் மாதம் தொடங்கினாலும் ஜூலை மாதம் 2வது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை கர்நாடகாவுடைய காவேரி நீர், நம்மளுக்கு மேட்டூர் அணைக்கு நீர் தரக்கூடிய கர்நாடகாவுடைய காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் மிக சிறப்பாக மழை இருக்கிறது. இதனால் இந்த ஆண்டு காவேரியில் கரை புரண்டு நீர் ஓடும் அளவிற்கு நீர் இருக்கும். அதே போல் அமராவதி, பவானிசாகர், திருமூர்த்தி, பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சோத்துப்பாறை அணை அனைத்து அணைகளும் நிரம்பியே இருக்கும். இந்த ஆண்டு உள் மாவட்டங்களில் இருக்கும் அணை வெப்பசலன மழை காரணமாக படிப்படியாக நீர்வரத்து இருந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு பருவமழை நன்றாக இருக்கும் இந்த ஆண்டு. நன்றி, வணக்கம். நாளை காலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.